ஃபாஸ்ட் 7 நியூஸ் கன்னியாகுமரி செய்திகள். சாய்பாபா சமாதி அடைந்த 100வது ஆண்டை முன்னிட்டு பொற்றையடி சாய்பாபா ஆனந்த ஆலயத்தில் உள்ள அவரது பாதத்தில் அபூர்வ ஒளி விழுந்தது. இதனை ஏராளமான பக்தர்கள் கண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் பொற்றையடியில் சாய்பாபா ஆனந்த ஆலயம் உள்ளது. இங்கு சாய்பாபா சமாதி அடைந்த 100வது ஆண்டை முன்னிட்டு விழா அனுசரிக்கப்பட்டது. அப்போது அங்கு வைக்கப்பட்டுள்ள அவரது பாதத்தில் அபூர்வ ஒளி விழுந்தது. இந்த ஒளி சுமார் 3 நிமிடங்கள் விழுந்தது. இதனால் ஏற்பட்ட திவ்ய அதிர்வுகளால் ஏற்பட்ட இந்திரலோக பிரகாசத்தை ஏராளமான பக்தர்கள் கண்டு தரிசித்தனர். இந்த நிகழ்வை முன்னிட்டு அங்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேலும் ஆரத்தி, தீபாராதனைகள் மற்றும் பஜனைகள் நடைபெற்றது.